49வது புத்தக காட்சி 2026 விழாவில் புதிய தலைமுறை ஃபவுண்டேஷன் பங்கேற்பதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இது பங்கேற்பது மட்டுமில்லாமல் இன்று 3 விதமான புத்தகங்களை வெளியிடுகிறோம். ஒன்று பாரதம், ஒன்று தமிழகம், ஒன்று துப்புரவு தொழிலாளர்களுக்கு யோகா செய்வது. இந்த 3 மிக அவசியமான, இன்னைக்கு நாட்டுக்கு மிக அவசியமானது, இளைஞருக்கு தெரிஞ்ச வேண்டியது. அதை டாக்டர் கமாலுதீன் சார் மூலியமாக இன்னைக்கு அதை நாங்கள் வெளியிட்டு பெரும்படுகிறோம். ஐயா சொன்னபடி இன்னைக்கு புத்தகம் படிக்கிற இது ஹேபிட்டாக மக்கள் விலகிச்சு இல்லை. நான் கூட நாட்டில் பேசும்போது சொல்ல பசங்க கிட்ட, எழுதினா ஒரு 10 வாட்டி படிக்கிறதுக்கு சமம். அது எழுத படி கற்றுங்க. பார்வையோட கையும் வாயும் தான் முக்கியம், கண் முக்கியம் இல்லை படிப்பதில் சொல்றேன். ஐயா அந்த கருத்தை கூறினார்கள். இந்த புத்தக மேலும் மேலும் எவரியே பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய மக்களுக்கு உதவி செய்யும் மூலமாக மக்களுக்கு ரீச் செய்வோம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.